லாக்டவுன் சேலஞ்சோட டே 20ல் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற சாப்டர் 8. ஸோ இது வந்து யூனிட் 2 ஸ்ட்ரிங்ஸ் அண்ட் ஸ்ட்ரிங் மேனிப்புலேஷன்லேருந்து நம்ம இந்த ஸ்டடி பிளானில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா, இந்த ஸ்ட்ரிங்ஸில் வந்து இன்ட்ரொடக்ஷன் முடிங்க, அண்ட் தென் க்ரியேட்டிங் ஸ்ட்ரிங்ஸ் அது படிக்கணும். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்பிளுக்கும் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து அவுட்புட் எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அண்ட் இந்த பாசிட்டிவ் சப்ஸ்கிரிப்ட், நெகட்டிவ் சப்ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இது வந்து நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான ப்ரோக்ராமும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த ப்ரோக்ராமில் நல்லா எழுதி பார்க்கணும் நீங்கள். ஸோ 8.4 மாடிஃபையிங் அண்ட் டெலிட்டிங் ஸ்ட்ரிங்ஸு, அதுக்கான எக்ஸாம்பிள்லாம் இருக்குது. எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து தரவாக படிச்சுக்கணும். அண்ட் தென் ரீப்ளேஸ் அந்த ஃபங்க்ஷன் தெரியணும். ஸோ இது வரைக்கும் வந்து இந்த லாக்டவுன் சேலஞ்சுக்கான டே 20க்கான ஸ்டடி பிளானாக முடிங்க. அண்ட் 8.5 ஸ்ட்ரிங் ஆப்ரேட்டர்ஸை நம்ம நெக்ஸ்ட் இதில் வந்து பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் தரவாக வந்து படிச்சுக்கணும் இன்னைக்கான பிளானில். அண்ட் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சரங்கள் மற்றும் சரங்களை கையாளுதல் 8.1லேருந்து ஆரம்பித்து, ஸோ நீங்களும் வந்துட்டு இதே மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் ஸ்ட்ரிங்ஸை வந்து மேனிப்புலேட் பண்ணணும், ஸோ அவுட்புட் எப்படி வரும் அது தெரியணும். நேர்மறை கீழ் ஒட்டு அண்ட் எதிர்மறை கீழ் ஒட்டு அதுவும் வந்துட்டு உங்களுக்கு தெரியணும். ஸோ எப்படி ஆக்சஸ் பண்ணுறது ஸ்ட்ரிங்ஸை ப்ரோக்ராமில் அப்படின்றத ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரோக்ராம் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இதில் வந்து ரீப்ளேஸ் ஃபங்க்ஷன் இருக்குது, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கும் உங்களுக்கு தெரியணும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு, சின்டாக்ஸ் என்ன அப்படின்னா. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் இதில் வந்து டெலிட்டிங் வரும் உங்களுக்கு. ஓகே, இது வரைக்கும் நீங்கள் படிக்கணும். ஸோ இந்த ஆப்ஷன் வரைக்கும் எப்படி வந்து ஸ்ட்ரிங்ஸை வந்து டெலீட் பண்ண முடியுமா, முடியாதா, ஸோ டெலீட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் படிக்கணும். ஸோ இதுக்கான வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனும் வந்துட்டு இருக்குது சேனலில். ஸோ அதை கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு நம்மளுடைய ரிவிஷன் டே. ஸோ ரிவிஷனில் நீங்கள் எல்லா கொஷின்ஸும் வந்து தரவாக படிச்சுக்கோங்க. அண்ட் டெஸ்ட்டுக்கான டேயில் வந்துட்டு சேலஞ்சு 3க்கான டேயில் வந்துட்டு நம்ம எல்லா சாப்டர்ஸும் எழுதுவோம். 7 வரைக்கும், சாப்டர் 1லேருந்து சாப்டர் 7 வரைக்கும் இருக்கிற புக் பேக்கில் இருக்கிற எல்லா ஒன் வேர்டும் நீங்கள் தரவாக படிக்கணும். ஸோ அது வந்து டோட்டலாக வந்துட்டு உங்களுக்கு 70 ஒன் வேர்ட் கொஷின்ஸ், புக் பேக் ஒன் வேர்ட் கொஷின்ஸ் வந்து வரும் உங்களுக்கு சேலஞ்ச் 3ல். அண்டு 8 சாப்டர் வந்து நம்ம அடுத்த சேலஞ்சில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இது ஃபுல்லாக முடிக்கல, நம்ம முடிச்சதுக்கப்புறம் நம்ம சேலஞ்சில் சேர்த்துக்கலாம். ஸோ அதனால் சாப்டர் 1லேருந்து 7 வரைக்கும் இருக்கிற எல்லா ஒன் வேர்ட் கொஷின்ஸும் நீங்கள் தரவாக படிச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி ரிப்பீட்டடாக எழுதுறதுனால உங்களுக்கு எந்த கொஷின் கேட்டாலும் வந்துட்டு ஈஸியாக எழுத முடியும். அப்படின்றதுனால தான் ரிப்பீட்டடாக வந்துட்டு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நான் சேலஞ்ச் 1லேருந்து ரிப்பீட்டடாக வந்து நான் எல்லா டெஸ்ட்லேயும் வந்துட்டு முடிச்சு சேலஞ்சஸையும் வந்து சேர்த்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதனால் நீங்கள் திரும்பவும் வந்து கோ த்ரூ பண்ண உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும் மனசில். நீங்கள் எப்போ கேட்டாலும் அதுக்கான ஆன்சரை வந்து கரெக்டாக உங்களால் சொல்ல முடியும். ஸோ எக்ஸாமில் எந்த கொஷின் வந்தாலும் அட்டன் பண்ண முடியணும். அந்த ஒன் வேர்டில் ஒரு மிஸ்டேக் கூட பண்ணக்கூடாது. நிறைய பேர் சென்டம் மிஸ் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து ஒன் வேர்டில் தப்பு பண்ணிடுவாங்க. ஸோ அந்த தப்பு நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்துட்டு இதை நான் ரிப்பீட்டடாக நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் 70 கொஷின்ஸும் நீங்கள் திரும்ப அட்டன் பண்ணுவீங்க. ஸோ சேலஞ்ச் 3க்கு ஆல் த பெஸ்ட். ஸோ இந்த டாப்பிக்குக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த கொஷின்ஸ்லாம் தரவாக படிச்சுடுங்க. அண்ட் சேலஞ்ச் 3யும் உங்களுக்கு வந்துட்டு சேலஞ்ச் 1 and 2 மாதிரியே வந்துட்டு ஃபார்ம் லிங்க் வந்து உங்களுக்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் ஆகி 6 o'clock அன்னைக்கு வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். நீங்கள் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எவ்வளோ டைம் என்ன அப்படின்றத வந்து நான் அன்னைக்கு அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். ஸோ 6 o'clock நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஆல் த பெஸ்ட்.